பெருமாட்டி பஞ்சாயத்தில் மூலத்தர வில்லேஜில் மூலத்தர பால் உற்பத்தியாளர்கள் சங்கம் தொடங்கிட்டு ஏகதேசம் ஒரு 30 கொல்லத்தின் மோல்டுண்டாகும். இ சங்கத்தில் இப்போ நான் வந்துட்டு சார்ஜ் எடுத்துட்டு 13 கொல்லமாயி. என் பேர் சச்சிதானந்த கோபாலகிருஷ்ணன். நான் ഞാൻ സംഘത്തിൽ ചാർജ് എടുക്കുന്ന സമയത്ത് ഈ സംഘത്തിൽ 2000 ലിറ്റർ പാലുണ്ടായിരുന്നു. ചാർജ് എടുത്ത ശേഷം കർഷകർക്ക് വേണ്ട മറ്റേ സൗകര്യങ്ങൾ ചെയ്തു കൊടുത്തിട്ട് കർഷകർക്ക് ആവശ്യമുള്ള സമയത്തിൽ പാലെടുക്കുന്ന ഒരു സംവിധാനമൊക്കെ ഉണ്ടാക്കി കൊടുത്ത് കൂടുതൽ പാൽ ഉൽപ്പാദിപ്പിക്കാനുള്ള ശ്രമം നടത്തണം. നമ്മുടെ കേരളത്തിൽ വന്നിട്ട് മറ്റേ പാലിൻ്റെ ആവശ്യം കൂടുതലാണ്. അതനുസരിച്ച് നമ്മൾ പാൽ കൂടുതലാക്കി കൊടുക്കണം എന്ന് പറഞ്ഞ് കർഷകരുടെ അടുത്ത് പറഞ്ഞ ആവശ്യത്തിൻ്റെ പേരിൽ കർഷകരുടെ ബുദ്ധിമുട്ടും മനസ്സിലാക്കിയിട്ട് നമ്മുടെ തൊട്ടടുത്തുള്ള മൂലത്തറ കോഓപ്പറേറ്റീവ് ബാങ്കിൻ്റെ മുഖാന്തരം വന്നിട്ട് കർഷകർക്ക് ബാങ്ക് ലോൺസുകളൊക്കെ കൊടുത്തിട്ട് നല്ല രീതിയിൽ വന്നിട്ട് പെട്ടെന്ന് ഒരു 3-4 കൊല്ലത്തിൻ്റെ ഉള്ളിൽ സുമാർ വന്നിട്ട് ദിവസം 15,000 തൊട്ട് 16,000 ലിറ്റർ വരെയുള്ള ആവറേജിൽ വന്നിട്ട് ദിവസം പാൽ നമ്മൾ സംഭരിച്ച് പാലക്കാട് മിൽമിക്കാണ് കൊടുത്തുകൊണ്ടിരിക്കുന്നത്. ഏറ്റവും കൂടുതൽ പാലും നല്ല ഗുണനിലവാരത്തോടു കൂടിയുള്ള പാലുമാണ് നമ്മൾ അയച്ചുകൊണ്ടിരിക്കുന്നത്. ഇപ്പോഴും ദിവസം 16,000 ലിറ്റർ പാലുണ്ടെങ്കിൽ പോലും നമ്മൾ വന്നിട്ട് മറ്റേ 3-ാം സ്ഥാനത്തിൽ ഉണ്ടാകും. SNF-ഉം ഫാറ്റും ഈ കാര്യങ്ങളൊക്കെ ഗുണനിലവാരം നോക്കി എടുക്കുന്ന കാര്യം കൊണ്ട് 3-ാം സ്ഥാനമായിട്ട് നിൽക്കും. ഇപ്പോൾ ഏകദേശം വന്നിട്ട് ഒരു 400 മെമ്പറോളം നമ്മുടെ സംഘത്തിൽ കർഷകരിൽ വന്നിട്ട് പാലൊഴിക്കുന്ന കർഷകരുണ്ട്. 400 പേർ എ ക്ലാസ് മെമ്പർമാരാണ്. ഈ സംഘത്തിൻ്റെ പരിധി പറഞ്ഞു കഴിഞ്ഞാൽ വന്നിട്ട് 9, 10, 11 ആകെ 3 വാർഡ് മാത്രമാണ്. സംഘത്തിൽ വന്നിട്ട് ആദ്യം ഒരു 5,000 ലിറ്റർ കൂളിംഗ് കപ്പാസിറ്റി ഉള്ള ടാങ്കറായിരുന്നു. പിന്നെ 10,000 ആക്കി, 15,000 ആക്കി. ഇപ്പോൾ വന്നിട്ട് ഒരു ദിവസം വന്നിട്ട് 20,000 ലിറ്റർ പാൽ വന്നിട്ട് നമ്മൾ സംഭരിച്ച് കൂളിംഗ് ചെയ്ത് ടാങ്കറിൽ കയറ്റി വിടുന്ന ആ രീതിയിലുള്ള ഡെവലപ്മെൻ്റ് നമ്മളിവിടെ കൊണ്ടുവന്ന് മറ്റേ ശരിയാക്കി വെച്ചിട്ടുണ്ട്. 4 ടാങ്കറിലെയും കൂടിയിട്ട് ദിവസം 20,000 ലിറ്റർ പാൽ നമുക്ക് സംഭരിക്കാൻ പറ്റും. ഇപ്പോൾ ഏകദേശം 15-16 ഇടയ്ക്ക്, 15,000 തൊട്ട് 16,000 ഇടയ്ക്ക് ഇപ്പോൾ പാൽ വന്നുകൊണ്ടിരിക്കുന്നുണ്ട്. ഇവിടെ സംഘത്തിൽ ഒരു മഴവെള്ളം സംഭരിക്കുന്ന ഒരു പദ്ധതി, 100,000 ലിറ്റർ മഴവെള്ളം സംഭരിക്കുന്ന ഒരു പദ്ധതി തയ്യാറാക്കി വന്നിട്ട് ഇവിടെ ആവശ്യത്തിനുള്ള വെള്ളം നമ്മൾ സംഭരിക്കുന്നുണ്ട്. പുൽകൃഷി ചെയ്ത് വെച്ചിട്ടുണ്ട്. ആവശ്യമുള്ള മറ്റേ ഏതെങ്കിലും മറ്റേ ഫീഡ് മറ്റേ പുൽ തികയാതെ വരുന്ന സമയത്ത് പുല്ലുണ്ടാക്കി കൊടുക്കുന്നതിന് വേണ്ടി ആ ചോളം മുളപ്പിച്ച് 7 ദിവസത്തിൻ്റെ ഉള്ളിൽ കൊടുക്കുന്ന ഒരു പദ്ധതി നടപ്പിലാക്കി വെച്ചിട്ടുണ്ട്. കർഷകർക്ക് വേണ്ടിയിട്ട് നമ്മൾ വന്നിട്ട് മറ്റേ ഒരു ഗവൺമെൻറ് സബ്സിഡിയോടെ കൂടി ഒരു കീഫർ പാർക്ക് തുടങ്ങിയിട്ടുണ്ട്. ആ കീഫർ പാർക്ക് തുടങ്ങിയിട്ട് ഇപ്പോൾ 2 കൊല്ലമായി. കീഫർ പാർക്ക് മുഖാന്തരം വന്നിട്ട് തമിഴ്നാട്ടിലും മറ്റേ കൃഷ്ണഗിരി ആ ഭാഗങ്ങളുള്ള നല്ല ബ്രീഡ് ഇനം പശുക്കൾ കൊണ്ടുവന്ന് ഇവിടെ വന്നിട്ട് മാസക്കണക്കിൽ നിർത്തി അതിന് ട്രീറ്റ്മെൻ്റൊക്കെ കൊടുത്ത് ആവശ്യമുള്ള കർഷകർക്ക് ഒരു മറ്റേ കൂടുതൽ വില ഇല്ലാതെ ഒരു ഇടനിലക്കാരില്ലാത്ത രീതിയിൽ വന്നിട്ട് കർഷകർക്ക് ഉപയോഗപ്പെടുന്ന രീതിയിൽ ഒരു കീഫർ പാർക്ക് നടത്തിക്കൊണ്ടിരിക്കുന്നുണ്ട്. അങ്ങനെ വന്നിട്ട് മറ്റേ കർഷകരുടെ ആവശ്യങ്ങൾ എന്താണെന്നുള്ളത് മനസ്സിലാക്കി മറ്റേ അത് അവർക്ക് വേണ്ട കാര്യങ്ങളൊക്കെ ചെയ്തു കൊടുത്തിട്ട് നല്ല രീതിയിൽ വന്നിട്ട് ഒരു മറ്റേ പ്രവർത്തിച്ചുകൊണ്ടിരിക്കുന്നുണ്ട്. മത്സ്യ കൃഷി ഒരു 10-15 സെൻറ്റിൽ വന്നിട്ട് മറ്റേ നടത്തിക്കൊണ്ടിരിക്കുന്നുണ്ട്. മറ്റേ ഇവിടെ ഫീഡ് നമ്മൾ വന്നിട്ട് മറ്റേ മിൽമ ഫീഡും മറ്റേ ഗോതമ്പ് തവിടും പല സാധനങ്ങൾ, അതായത് കർഷകർക്ക് ആവശ്യമുള്ള മാട്ടിക്ക് കൊടുക്കുന്ന തീറ്റകൾ എന്തൊക്കെയുണ്ട് അത് മുഴുവനും നമ്മളിവിടെ കൊണ്ടുവന്ന് ചെയ്തു കൊടുക്കുന്നുണ്ട്. അത് മുഴുവനും വന്നിട്ട് കർഷകർ എടുത്തിട്ട് പോയിട്ട് അവർക്ക് വന്നിട്ട് പൈസ ഉടനെ കൊടുക്കേണ്ട ആവശ്യമില്ല. അവരുടെ കൊടുക്കുന്ന പാലിലെ പാൽ പൈസയിൽ കുറച്ച് കുറച്ചായിട്ടാണ് അവരുടെ അടുത്ത് പൈസ പിടിച്ചെടുക്കുന്നത് കൊണ്ട് അവർക്ക് ഒരു ബുദ്ധിമുട്ടില്ലാത്ത രീതിയിൽ ഫീഡും സമയാസമയത്തിന് കിട്ടിക്കൊണ്ടിരിക്കുന്നുണ്ട്. ചിലപ്പോൾ അവർ വന്ന് എടുത്തിട്ട് പോകും, അല്ലെങ്കിൽ ഇവിടെ നമ്മുടെ കളക്ഷൻ വണ്ടിയുണ്ട്, ആ കളക്ഷൻ വണ്ടി മുഖാന്തരം അവരുടെ വീട്ടിലേക്ക് കൊണ്ടുപോയി കൊടുക്കുകയും ചെയ്യും.
ஹலோ சார், வணக்கம். என் பேர் அருண்குமார். நான் பி படிச்சுட்டு பஸ் நான் 10 இயர்ஸ் ஆகிட்டு எல்ஜி ரப்பர் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டுருந்தாயிருந்தோம். பின்ன நம்ம இப்போ ஒரு 1 இயர் ஆகிட்டு மாட்டு பண்ண வச்சுட்டு நமக்கு டெய்லி ஒரு 60-70 லிட்டர் பால் உண்டாகுண்டு. நமக்கு இங்கேருந்து பால் கொண்டு வரான்னு அவடவிட வண்டி அனுப்புனுண்டு. பின்ன இவட ஃபீடு ஒக்க மற்ற எல்லா தீவனங்களும் இவட கிடக்குனுண்டு. மந்த்லி ஒன்ஸ் 2 மந்த்ஸ் ஒன்ஸ் 3 ரூபீஸ் ஏற்றி கொடுக்கணுண்டு. நம்மகிட்ட 10 மாடு உண்டு. பின்ன இவட இப்போ லோன் செய்யணும் இது பண்ணி கொடுக்கணுண்டு பேங்கில். நமக்கு ஒரு மாட்டின் ரொம்ப அத்தியாவசியமாயிட்டு ஒன்றும் பண்ணண்டா. நமக்கு ஈவினிங் காலத்தை நேரத்தில் ஒரு 2 கிலோ ஃபீடு கொடுக்கணும். பின்ன பாலத்தை விட ஒரு 1 கிலோ, கோதுமத்தை விட ஒரு 2 கிலோ கொடுத்தா மதி. பின்னங்கில் பால் கொஞ்சம் கூட கொடுன்னா வேப்ப முன்னாக்கு கொஞ்சம் இந்த பருத்தி கொட்டை புண்ணாக்கு வச்சா மதியானம். மற்றபடி காலையில் வைக்கோல், மத்தியானம் மலம்பில், சாயங்காலம் வைக்கோல் வச்சுங்கிலும் பரவாயில்ல, மத்தியானம் வைத்த வச்சோம்னா ஃபீடு மட்டும் கரெக்டாகிட்டு கொடுத்தா மதியானம். நமக்கு மலம்பில் நம்ம தோப்புலேயே உண்டாகுண்டோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. வைக்கோல் ஒரு மாட்டின் ஒரு கட்டு வச்சுங்கில் ஒரு 2 திவசம் பயன்படுத்தா காலத்தும் ஈவினிங்கும். விலை 220 ரூபாய்க்கு போயிட்டு இப்போ அதுக்கு நம்ம காலத்தையும் ஈவினிங் வைக்க பற்றும். நமக்கு மாடு தேர்ந்தெடுக்கான்னு தான் அது அதுள்ள விஷயம். மாடு கரெக்டாகிட்டு எடுத்தீங்க மதி. நமக்கு வந்துட்டு ஹெச்எஃப் மாத்திரம் இருந்தீங்க பட்டதில்ல, கூட ஜெர்சியும் உண்டாகணும், ஏனெங்கில் ஃபேட் வரணும், இல்லைங்கில் நமக்கு ரேட் ஒன்றும் கிட்டதில்ல. அதனால் ஈவனாகிட்டும் இதில் ஒரு 20 லிட்டர் பால் வந்தீங்கில் ஒரு 10 லிட்டர் ஜெர்சின்ற பால் வேணும், அப்படியே ஃபேட் கிட்டதுள்ளும். அதே போல் 2 மொபைல் கலெக்ஷன் வண்டி உடையுண்டு. ஆ மொபைல் கலெக்ஷன் வண்டியின் முகாந்திரம் நம்மளுக்கு பல பாகங்களில் வந்துட்டு, அதாவது கடமான் பாறை, கருப்புத்துறைக்காடு, சிராம்பி, காட்டுக்காளியம்மன் கோவில், அம்மன் காலனி, முத்துசாமி புதூர், மூலத்தர டேம், எல்லக்காடு, ராமர் பண்ணை, இன்ன ஸ்தலங்களில் வந்துட்டு 2 மொபைல் கலெக்ஷன் வண்டி முகாந்திரம் கர்ஷகன்ற பால் வந்துட்டு அதாவது ஸ்தலங்களில் போய் எடுத்து கொண்டு வந்து இவருடைய மற்ற சங்கத்துக்கு பால் கொண்டு வந்து கொண்டிருக்கின்ற. அது அல்லாத குறை கர்ஷகர்கள் வந்துட்டு குறை ஆளுகளை வந்துட்டு சங்கடிப்பிச்சு அவர் தானே வந்துட்டு சுயம் 4 பேரும் 5 பேரும் கர்ஷகர் கூடிட்டு ஒரு பால் கறவைக்காரர் முகாந்திரம் வந்துட்டு எத்திச்சு கொடுக்கணுண்டு. அங்கே நல்ல ரீதியில் வந்துட்டு இவட சமயத்தின் பால் வந்துட்டு இவட கொண்டு வந்து கொடுக்கும். இவட உள்ள ஜோலிக்காரர் முழுவதும் வந்துட்டு கிருத்தியமாய சமயத்தில் பால் எடுக்கவும் மற்ற சமயம் கழிஞ்சு பாருந்த பாலுன்னு எடுக்க பற்றலான்னு பறஞ்சு திருச்சி கொடுக்குங்கிற ஒரு சாகச்சரியமாக நிலநிறுத்தி அங்கே சமயம் பாலிக்கிறது கொண்டு நம்மண்ட பால் வந்துட்டு கேடு வரந்த சமயம் உண்டல்லோ அது எல்லா மற்ற கலெக்ஷன் செய்யுன பாலின காட்டிலும் கூடுதல் சமயம் நம்மளுக்கு கிட்டும். 12 மாடு 140 லிட்டர் பால் ஒழிக்கிறது. ஹெச்எஃப் உண்டு, ஜெர்சியும் உண்டு. பேர் ஆர் பரமேஸ்வரன், முத்துசாமி புதூர், மீனாச்சிபுரம், பெருமட்டி பஞ்சாயத்து. 1988 5வது மாதம் நான் அந்த சொசைட்டிக்கு பால் கறவைக்காரராக வந்தது. நான் 34 வருஷமும் இந்த சொசைட்டிக்கு பால்காரராக பால் எடுத்துகிட்டுருக்கிறேன். எங்கள் இந்த சொசைட்டியில் எங்கள் அண்ணன் கிளர்க்காக இருந்தார். அவர் ரிட்டையர்ட் ஆனையும் நான் இன்னும் பால் எடுத்துகிட்டுருக்கிறேன், நல்ல வருமானத்தில் இருக்கிறேன். இன்றைக்கி நான் இந்த அளவுக்கு இருக்கிறதுக்கு காரணமே இந்த சங்கத்தினால் கிடைக்கிற அனுகூலங்கள் தான். வெறும் 3 லிட்டரில் ஆரம்பித்த இப்போ கறவைக்காரர், அப்புறம் 4 போக்கில் 300 லிட்டர் கிட்டத்தட்ட டெய்லி காட்டில் போய் கறந்து எடுத்து வந்துட்டு இருந்தேன். சொந்த கை, இந்த கை கொண்டு நோக்கி சொந்தமாக கறந்து எடுத்து சொசைட்டியில் வந்து ஊற்றிட்டு இருக்கிறேன். இதனால் நான் வறுமையில் இருந்தவன் இந்த சொசைட்டியில் பால் ஊற்ற தொடங்குறதுலேருந்து ஓரளவுக்கு பரவாயில்ல. மாடு இப்போ பார்த்து 40 மாடு நான் காடுக்கு போய் கறக்கிறது உண்டு. நேரம் ஒரு நாளைக்கு 80 மாடு, 120 மாடு எல்லாம் கறந்துட்டு உண்டு. இப்போ ஒரு 80 மாடு கம்மி இல்லாமல் கறந்துட்டுருக்குறேன். சாதா மாடுக்கு தான் பெருசாக ஜெர்சின்னு இல்லை, ஆர்டினரி நம்ம கிராமத்துக்கு தகுந்த மாதிரி மாடு. சொந்தமாக ஒரு 10 மாட்டுக்குள்ளே இருக்குது. அது போக காடுக்கு எல்லாம் கறந்துக்குவேன். கரண்ட் கொண்டு வந்து சொசைட்டி ஓட்டி குறிப்பிட்ட பசுன்னா ஒரு மாதத்தில் ஒரு 3000 ரூபா பால் பணம் வருதுன்னு வச்சுங்களேன், அது ஒரு 1500 ரூபா பசுன்னு செலவாகும், ஒரு 1500 ரூபா கை கிடைக்கும். இ சங்கத்தில் வந்துட்டு தினசம் 16000 லிட்டர் பால் உள்ளது மாத்திரமல்லாத இவடை பால் ஒழிக்கிற கர்ஷகர்களுக்கு எல்லோருக்கும் வருஷா வருஷம் போனஸும் மற்ற நம்ம சங்கத்தின் லாப விகிதமாயிட்டு ஏகதேசம் ஒரு கர்ஷகருக்கு 1 லிட்டருக்கு 3 ரூபி வச்சு நம்ம வந்துட்டு மற்ற அவருக்கு போனஸ் ஆகிட்டு கொடுக்கிற ஆ ஒரு சம்விதானமாக நம்ம செய்து கொடுத்து கொண்டு நல்ல ரீதியில் வந்துட்டு கர்ஷகருக்கு சகாயங்களை செய்து கொடுத்து கொண்டு ஆவசியமுள்ள அவர் கர்ஷகருக்கு ஆவசியமுள்ள ஃபீடு மில்மா முகாந்திரம் உள்ளது, அதுபோல் ப்ரைவேட் ஃபீடுகள் இதெல்லாம் நம்மளுக்கு கொண்டு வந்து கொடுத்து மற்ற அவர் எடுத்துகிட்டு போகிற ஃபீடுக்கு
தவண முறையில் வந்துட்டு நம்ம தானே வந்துட்டு இவட சங்கத்தில் பால் அளக்கிற கணக்கில் பைசை பிடிச்சிட்டும் எல்லா கர்ஷகர்களையும் வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு மெடிக்கல் கிளைம் இன்சூரன்ஸில் உட்படுத்தி ஒரு ஏதெங்கிலும் அசுகங்கள் சம்பவித்தாலோ ஆக்சிடென்ட் சம்பவித்தாலோ 1 லட்சம் வரை அவருக்கு வந்துட்டு ஆனுகூலியங்கள் கிட்டுந்த போல உள்ள ஒரு சம்விதானம் உண்டாக்கி கொடுத்துட்டு அதுன்னு வந்துட்டு ஒரு மெம்பருக்கு 1000 ரூபாய் வரை சங்கம் அவருக்கு சகாய்க்கிறதும் பாக்கி உள்ள பைசை வந்துட்டு அவரிடத்து ஈடாக்கிட்டுமான நம்ம ஒரு இன்சூரன்ஸ் பத்ததி நம்ம தொடங்கிட்டுள்ளது. அதுப்போ ஒரு 4-5 கொல்லமாயிட்டு நல்ல ரீதியில் பிரவர்த்திச்சு கொண்டிருக்கிறது. லோகுமாருங்க, எல்லக்காடு மீனாட்சிபுரம்ங்க. இந்த வண்டியில் கொண்டு வர பால் நம்மளது மாத்திரம்தானுங்க. 1000 லிட்டர் பால் இருக்குதுங்க, அது நம்மளோட பால் மாத்திரம்தான் தானுங்க. இது ரொம்ப நாளாக இங்கே தான் இந்த சொசைட்டிக்கு தான் பால் ஊற்றிட்டு இருக்கிறோம். நம்மளுக்கு இருக்கிறது 120 மாடு இருக்குதுங்க நம்மளுக்குங்க. அதை வச்சு தான் நாங்கள் முதல்ல கம்மியாக இருந்ததுங்க, இப்போ மாடு அப்படியே அதிகமாகிட்டு இருக்குதுங்க. ஸ்டார்டிங் வந்துங்க 5 மாடு 6 மாடு தான் இருந்ததுங்க. பால் கொஞ்சம் 50-60 லிட்டர் தான் கொடுத்துட்டு இருந்தோம்ங்க. இப்போ அப்படியே மாடு அதிகமாகிங்க, இப்போ 120 மாடு ஆக்கி இப்போ 1000 லிட்டர் பால், 2000 லிட்டர் பாலுக்கு பக்கம் 2 நேரம் சேர்ந்து வருதுங்க நம்மளுக்கு. சொசைட்டிக்கு தான் கொடுத்துட்ருக்குதுங்க. காலத்திட்டத்தமெல்லாம் இங்கே சொசைட்டிலேருந்து எடுக்குதுங்க, அவை பிடிச்சிக்குவாங்க. மிச்சம் போனால் நம்மளுக்கு பேங்க்கு போயிருங்க, பேங்க்லேருந்து எடுத்துக்கோங்க. அதுபோல் தானே வந்துட்டு பசு வளர்த்தல் மற்ற அதுனும் வந்துட்டு இன்சூரன்ஸ் நிர்பந்தமாயிட்டு கர்ஷகர்கள் செய்யணும் என்று பறஞ்சு போதவல்கரணம் உண்டாக்கி மிக்கவாரும் மற்ற பசுக்களுக்கு இன்சூரன்ஸும் கவர்மெண்ட் பத்ததி முகாந்திரமும் ப்ரைவேட் ஃபைனான்ஸ் முகாந்திரமும் நம்ம செய்து கொடுத்துட்டு மாத்திரமல்லாத இவட பால் ஒழிக்கிற ஏகதேசம் 400 மோளில் உள்ள கர்ஷகர் முழுவதும் நம்மளோட மீனாட்சிபுரம் மூலத்தர கோஆபரேட்டிவ் பேங்கிலான அவன் அக்கௌண்ட் வச்சிருக்கிறது. இவட நம்ம கொடுக்கிற பால் பைச முழுவதும் வந்துட்டு கோஆபரேட்டிவ் பேங்க் முகாந்திரமான அவருக்கு பால் பைச கொடுத்து கொண்டிருக்கிறது. ஓரொரு 10 திவசம் கழிஞ்சால் 11-ஆம் திவசம் உச்சக்கு முன்பில் அவருக்கு அவன் அக்கௌண்டில் பைச கேறிட்டுண்டாகும். அத்தையும் கிருத்தியுமாயிட்டுள்ள பைச அவருக்கு கொடுத்து கொண்டிருக்கிண்டு அவன் ஆசியத்தின் அனுசரித்து 3 ஏக்கர் ஸ்தலம் உள்ள ஒரு கர்ஷகனுக்கு 30 லட்சம் ரூபாய் வரை வந்துட்டு நம்ம கோஆபரேட்டிவ் பேங்க் முகாந்திரம் லோன் கொடுக்கையும் ஈ பால் பைச அவிட போகிறது கொண்டு கிருத்தியுமாயிட்டுள்ள சமயத்தின் வந்துட்டு பிளப்பலிச வராத ரீதியில் அவன் பைச அக்கௌண்டில் மற்ற லோன் அடைக்கானும் அங்கே உள்ள ஒரு சம்விதானங்களுக்கு உண்டாக்கி கொண்டிருக்கிறது கொண்டு நல்ல ரீதியில் கர்ஷகன் மெச்சப்பட்டு போய்கொண்டிருக்கணும். എൻ്റെ പേര് മനോജ്. ഞാൻ ഇട്ടുമില്ല ഇവിടെ പാല് കൊടുക്കാൻ തുടങ്ങിയിട്ട്. ആദ്യം തുടങ്ങുമ്പോൾ 3 മാട് വെച്ച് തുടങ്ങി. ഇപ്പോൾ ഒരു 7 മാടുണ്ട്. ഇപ്പോൾ ഒരു 40-50 ലിറ്റർ പാല് രാവിലെ ഉണ്ടാകും, വൈകിട്ട് ഒരു 40 ലിറ്റർ ഉണ്ട്. നേരത്തെ 20-15 ആ ലെവലിലുണ്ടായിരുന്നു. ഞങ്ങൾ തന്നെ മാട് നോക്കണതും വളർത്തണതും ആളുകളൊന്നും വെച്ചിട്ടില്ല. സൊസൈറ്റിയിൽ അളക്കണതുകൊണ്ട് ഇൻസെൻറ്റീവ് ബോണസ് എന്നുള്ള കാര്യങ്ങൾ കിട്ടുന്നുണ്ട്. പിന്നെ പാലിൻ്റെ റേറ്റ് കറക്റ്റായിട്ടുള്ള വില കിട്ടുന്നുണ്ട്. അളവും വലിയ അളവായിരിക്കുന്നുണ്ട്. അതുകൊണ്ട് ഞങ്ങൾക്ക് നല്ല ബെനിഫിറ്റ്സ് ഉണ്ട്. പിന്നെ അതല്ലാണ്ട് പെൻഷൻ സ്കീം, മറ്റേ ഹെൽത്ത് ഇൻഷുറൻസ് സ്കീം, ഇങ്ങനെ കുറേ ഉണ്ട്. മാട്ടിനുള്ള ഇൻഷുറൻസ് സ്കീമുകളുണ്ട്. പിന്നെ അതുപോലെ മാട്ടിന് കുത്തിവെക്കുന്നത് എല്ലാ സൗകര്യങ്ങളും ഇവിടെ നിന്ന് ഉണ്ട്. കാലിത്തീറ്റ എല്ലാ സൗകര്യവും ഇവിടെ തന്നെയുണ്ട്. അതുകൊണ്ട് ഞങ്ങൾക്ക് വെളിയിൽ എവിടെയും പോകേണ്ട ആവശ്യമില്ല. 2-3 ബോർഡ് കാലാവധിയായിട്ട് എൻ്റെ കൂടെ വന്നിട്ട് വൈസ് പ്രസിഡൻ്റായി പി കാളീശ്വരൻ അവളും അതേപോലെ വന്നിട്ട് ഒരു തങ്കവേൽ കറുപ്പുസ്വാമി ഈ സംഘം തുടങ്ങിയ കാലം തൊട്ട് പാലൊളിക്കുന്ന ഒരു ഡയറക്ടറും പിന്നെ ശക്തിവേൽ എന്ന് പറഞ്ഞ മറ്റേ ഒരു കർഷകനും മാണിക്യം എന്ന് പറഞ്ഞിട്ടുള്ള ഒരാളുടെ ഭാര്യയായ മൈലാത്താൾ ഒരു മറ്റേ വേലുസ്വാമി കൗണ്ടർ ഭാര്യ ഉമാ മഹേശ്വരി റംഗൻ എന്ന ആൾ അടുത്ത കാലത്തിൽ മരിച്ചുപോയി. വേലക്കാട്ടിലുള്ള റാസ് കൗണ്ടർ എന്ന് പറയും അവരും അങ്ങനെ വന്നിട്ട് ഇവരെല്ലാവരും തുടർച്ചയായിട്ട് ഈ 3 ബോർഡിലും കണ്ടിന്യൂസ് ആയിട്ട് ഡയറക്ടറിലായും വൈസ് പ്രസിഡൻ്റുമായി തുടർന്ന് വന്നുകൊണ്ടിരിക്കുന്നുണ്ട്. എല്ലാം നല്ല കൂട്ടായ്മയോട് കൂടിയിട്ടാണ് ബോർഡ് നടത്തി പോയിക്കൊണ്ടിരിക്കണം എന്നുള്ളത് ഒരു വലിയ സന്തോഷം തന്നെയാണ്. സ്ഥാനത്തിൽ നിൽക്കുന്ന മറ്റേ പ്രസിഡൻ്റായിട്ട് നിൽക്കുന്ന അത്രത്തോളം കാലം വരെ ഇനിയും വന്നിട്ട് കർഷകർക്ക് എന്തൊക്കെ ഡെവലപ്മെൻ്റ് ചെയ്യാൻ പറ്റുമോ അത് മുഴുവനും കൂടെ നിന്ന് ചെയ്യുമെന്നുള്ള ഉറപ്പും കൂടി പറഞ്ഞ് നടത്തിക്കൊണ്ടിരിക്കുന്നുണ്ട്. എൻ്റെ പേര് അജിത് കുമാർ. ഞാൻ മൂലത്തറ സംഘം സെക്രട്ടറിയാണ്. സംഘത്തിൽ 400-ൽ കൂടുതൽ കർഷകർ പാൽ നൽകി വരുന്നുണ്ട്. 16,000 ലിറ്ററോളം പാൽ സംഘം സംഭരിച്ച് വരുന്നുണ്ട്.